ஹே காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயர் மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம டயர் மெயின்டெனன்ஸ் பற்றிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி டயர்ஸை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 டைப்ஸ் ஆஃப் டயர்ஸ் வந்து நம்ம பைக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காமனாக யூஸ் பண்ணுற நார்மல் டயர் அண்ட் ரேடியல் டயர் சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த நார்மல் டயருக்கும் ரேடியல் டயருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நார்மல் டயர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம டயர் கண்டுபிடிச்ச காலத்துலேருந்து அந்த டயர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ரேடியல் டயர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் இயர்ஸாக தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இந்த ரேடியல் டயரோட யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டிக்கு கார்னரிங் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது நீங்கள் வந்து வண்டியை அந்த சைடாக சாய்ச்சி நீங்கள் ஓட்ட போதோ உங்களுக்கு வந்து ஸ்லிப்பாகாமல் இருக்கிறதுக்கு, ரெண்டு வந்து உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீட் போகும்போது உங்கள் டயர் பர்ஸ்ட் ஆகும், நல்லா பர்ஃபார்மன்ஸ்க்காகவும் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்னஸ்க்காகவும் நல்ல ஒரு கிரிப்புக்காகவும் தான் உங்களுக்கு வந்து ரேடியல் டயர்னு ஒன்று வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரேடியல் டயரில் பார்த்தீங்கன்னா ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஈக்குவலாக நல்லா இருக்கும். நார்மல் டயரில் பார்த்தீங்கன்னா ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் டயர் வந்து ஹீட் அதிகமாக ஆகும். அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்கள் வந்து ரொம்ப தூரம் ஓடிட்ட பிறகு டயர் ஹீட் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாகும். ரேடியல் டயருக்குள்ளே என்னதான் இருக்குது, பொதுவாக டயர்ஸ்லாம் உங்களுக்கு டயருக்குள்ளே என்ன இருக்குன்னு நிறைய தெரியும். டயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டீல் த்ரெட்ஸ் இருக்கும். டயர் ஃபுல்லாக ஃபில் பண்ணியிருக்கும். அது இருந்தால் தான் வந்து டயர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிஃபாக உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுக்கும். அது இல்லைனா உங்களுக்கு வந்து டயர் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக தேஞ்சு போயிடும். அது மாதிரி டயர்ஸே வந்து நல்லா இருக்காது. ஸோ உங்களுக்கு அந்த த்ரெட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த த்ரெட்டில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபர் வரும். நான் வந்து இமேஜ் வந்து சைடில் கொடுக்குறேன். அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மல் டயர் பார்த்தீங்கன்னா த்ரெட் வந்து எல்லாமே ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும். ஃபுல்லாக டாப் டு பாட்டம் லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே பேட்டர்னில் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு ரேடியல் டயரோட த்ரெட் அந்த ஸ்டீல் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வந்து வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு சைடில் ஒரு பேட்டர்ன் வரும், மிடில் வந்து சம் லேயர்ஸ் வரும். ரேடியல் டயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னரிங் வந்து உங்களுக்கு நல்லா ஈஸியாக பண்ணலாம். பிகாஸ் ஆஃப் வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு. இப்போ நார்மலாக டயர் நான் சைடில் இமேஜ் கொடுக்குறேன். நார்மல் டயர் வந்து உங்களுக்கு வந்து கார்னர் பண்ண போதும் உங்களுக்கு அதே பொசிஷனில் தான் இருக்கும். நார்மல் டயர் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்போதும் உங்கள் டயர் வந்து அதே பொசிஷனில் தான் இருக்கும். பட் ரேடியல் டயர் பார்த்தீங்கன்னா அதோட பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் திரும்பும்போது அது வந்து உங்களுக்கு வளைஞ்சு கொடுத்துக்கும். ரோட்டில் வந்து கான்டாக்ட் வந்து அதிகப்படுத்தும். நார்மல் டயர் வந்து ரோட்டில் கான்டாக்ட் வந்து உங்களுக்கு கம்மியாகிடும். ஸோ வந்து அதே பொசிஷனில் திரும்புறதுனால உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெல்லிஸாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரோட்டில் அதிகமாக கிடையாது. ரேடியல் டயரில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து உங்களுக்கு அந்த வித் வந்து அதிகமாக இருக்கிறனால அதை நீங்கள் சாய்க்கும் போது உங்கள் டயரும் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வண்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்ட் ஆகிடும். இந்த ரேடியல் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப் டயர்லேயும் அவைலபிளாக இருக்குது, டியூப்லெஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எது வந்தாலும் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் குறிப்பிட்ட பைக்ஸை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட பைக்ஸுக்கு மட்டும் டயர் சைஸ்க்கு மட்டும் தான் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நார்மல் லோ சிசி பைக்ஸ் எல்லாம் வந்து அந்த டயர்ஸ் வந்து அவைலபிள் கிடையாது. நீங்கள் வந்து நார்மல் டயர்ஸை யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் கார்னரிங் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணணும். டயர்ஸ் வந்து நம்ம சும்மாவே சொல்லக்கூடாது. நம்ம பசங்க நம்ம பயங்கரமாக அப்படியே வண்டியை சர்றன்னு சாட்சி எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாகவே இருக்கும். அந்த நார்மல் டயர் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டே கொடுக்காது. நார்மல் டயர் இது நீங்கள் ஒரு ரேடியல் டயரில் வச்ச வண்டியில் நீங்கள் கார்னரிங் பண்ணுறதுக்கும் நார்மல் டயர் வச்ச வண்டியில் கார்னரிங் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் செய்யும். உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டே கொடுக்காது உங்கள் நார்மல் டயர். ரேடியல் டயர் உங்களுக்கு நல்லா கான்ஃபிடென்ட்டாக ரோடோட நீங்கள் வந்து கிரிப்பாக போகிற மாதிரி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். பேசிக்காக டயர்ஸை பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா டயர் மெயின்டெனன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஸோ ஓகே, எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் வந்து நீங்கள் நல்லா நீட்டாக வச்சுக்கணும். டயர்ஸ் வந்து அடிக்கடி மண் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ நீங்கள் சேத்துல போயிட்டு வந்துட்டீங்கன்னா அதே சேரோட நீங்கள் காய விட்டு வண்டி ஓட்டாதீங்க. அந்த முடிஞ்ச வரைக்கும் அந்த டயரை வந்து வாஷ் பண்ணுங்க. தினமும் மார்னிங் கூட டயரை வாஷ் பண்ணலாம். பட் ஆனால் வாஷ் பண்ணுறதுக்கு முக்கியமான விஷயம் டயரோட ரிம்லலாம் வந்து நீங்கள் வந்து தண்ணி படாமல் வாஷ் பண்ணுங்க. ஏன்னா அதிகமாக துரு பிடிக்கும். ரஸ்ட்டாக இருந்தால் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆஃப் ரோடிங்கோ இல்லை ஒரு ஸ்பீட் பிரேக்கில் நீங்கள் வேகமாக போய் ஏற்றி இருக்கும்போது ரஸ்ட்டாக இருந்தால் ஸ்டீல் வீக் ஆகிட்டு உங்களுக்கு ரிம் கிராக்காக வர ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் அதை மட்டும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட டயரோட ஏர் ப்ரெஷர். உங்கள் வண்டி மேனுவல் புக்கை நம்ம கடைசி வரைக்கும் எடுத்து பார்த்தே இருக்க மாட்டோம். பொதுவாக போவோம் பெட்ரோல் பங்க்லாம் அவங்க அடிக்கிற ஏரை வந்து குத்துமதிப்பாக அடிச்சுக்கிட்டு நம்ம அதிகமாக ஓட்டிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு வந்து வண்டியோட பர்ஃபார்மன்ஸில் கம்மியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு சில பேர் மைலேஜ் அதிகமாக தரணும்னு சொல்லிட்டு மேனுவலோட அதிகமாக ஏர் வச்சு போவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோட்டில் கிரிப் நீங்கள் என்னதான் ரேடியல் டயர் போட்டாலும் உங்கள் ஏர் ப்ரெஷர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து வண்டியோட ரோட் கான்டாக்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகமாக ஏர் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் ஒன்றா தரும். பட் ஆனால் பிரேக்கிங் ஆகட்டும், உங்களுக்கு டயர் கிரிப் ஆகட்டும் எதுவுமே இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து டயரில் ஏர் ப்ரெஷர் நீங்கள் அதிகமாக வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து டயர் வந்து பல்ஜ் ஆகிறதுக்கோ இல்லை பர்ஸ்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு அதிகமாக ரொம்ப தூரம் ஓட்டுறீங்க, டயர் ஏர் ப்ரெஷர் நீங்கள் பில்லியனோட போகிறீங்க, வெயிட்டாக இருக்கும்போது ரோட் கான்டாக்ட் அதிகமாகவும் ப்ரெஷர் அதிகமாகவும் உள்ள ஹேர் ஹீட்டும் அதிகமாகும். அதனால் வந்து டயர் பல்ஜ் ஆகிடும். அது வந்து ஒரு சில தெரியாது. ஸோ அது வந்து வெடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்கள் டயரை வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் டயரை வந்து லைட்டாக
தேய்ச்சி பாருங்கள். நார்மல் ஹேண்டில் வந்து தேய்ச்சி பாருங்கள். எங்கே உங்களுக்கு வந்து தேய்க்க போதே தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு டயர் தேய்மானம் எப்படி இருக்குன்னு. ஒரு சில இடத்துல வண்டி வந்து ஒரு பக்கமாக தேஞ்சிருக்கும், ஒரு சில இடத்துல ஒரு இடத்துல மட்டும் டயர் வந்து அதிகமாக தேஞ்சிருக்கும், ஒரு பக்கம் தேஞ்சிருக்காது. நீங்கள் தேய்க்க போது எல்லாமே ஈவனாக இருக்கணும். உங்களுக்கு வந்து மேடு பள்ளமாக தேஞ்சிச்சுன்னா அந்த டயர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து மேனுஃபேக்சர்கிட்ட கொடுக்கலாம். எனக்கு வந்து ஒன் சைடாக தேயுது அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அவங்க வந்து என்கொயரி பண்ணுவாங்க, உங்கள் பைக்கில் ப்ராப்ளமாக இல்லை டயரில் தான் ப்ராப்ளமாக சொல்லி ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணுவாங்க. பைக்கில் ப்ராப்ளமாக தான் உங்களுக்கு வாரண்டி கிளைம் பண்ண மாட்டாங்க. அவங்க அந்த டயர் தான் ப்ராப்ளம்னா கண்டிப்பாக வாரண்டி கிளைம் பண்ணலாம். நீங்கள் முக்கியமாக நீங்கள் வந்து அலாய் வீல் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க, KTM, டியூக் 390 இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா வெயிட் ஸ்டிக்கர் வைப்பாங்க, அதாவது வீல் பேலன்சிங் பண்ணுவாங்க. எதுக்குன்னா இப்போ நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இருக்க போது வந்து பார்த்தீங்கன்னா வீல் வந்து உங்கள் டயர் வந்து ஒரு சில நேரத்தில் தேய்மானம் வந்து ஒரு பக்கம் லைட்டாக இருக்கலாம், ஒரு பக்கம் கம்மியாக இருக்கலாம். அதனால் வந்து வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து லைட்டாக கிராஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த வெயிட் அந்த ஒரு சில கிராம்ஸ் கணக்கில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவாங்க. இதை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு எவ்ரி 20,000 கிலோமீட்டர் செக் பண்ணி ஒட்டினீங்கன்னா உங்கள் டயரோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். டயர் வந்து உங்கள் தேய்மானம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் அதிகமாக நீங்கள் ஹைவேல ஸ்ட்ரெச்சாக போகும்போது உங்களுக்கு தேய்மானம் வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வண்டி பைக் ஹேண்ட்லிங்கும் ஹேண்டில் பார் வாபிள் ப்ராப்ளம் வராது. ஒரு ஹேண்ட்லிங்கும் நல்லாயிருக்கும், ஸ்மூத்னஸாக இருக்கும். நீங்கள் ஃபோக்ஸ் வீல் வச்ச வண்டியாக யூஸ் பண்ணுறீங்க, டியூப் டயரில் ஃபோக்ஸ் வீல், நீங்கள் ஹிமாலயனாக இருக்கட்டும், அந்த ராயல் என்ஃபீல்ட் செக்மெண்ட் அந்த மாதிரி ஃபோக்ஸ் வீல் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த பைக்காக இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஏதாச்சும் அந்த வீல் அலைன்மெண்ட் பார்க்கணும். அந்த ஃபோக்ஸ்லாம் வந்து லூஸாக இருக்கும், அதை டைட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ண போது ஷேக்கிங் இருக்கும். அதனால் வந்து உங்கள் டயர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் ரிம்மே உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அந்த ஃபுல் ரிம்மே உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து டைட் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்கள் டயர்ஸில் மண் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கார்னரிங் பண்ண போது ஸ்லிப் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 3 days ஒன்ஸ் ஆச்சு உங்கள் டயரை வந்து ஜஸ்ட் நீங்கள் பார்த்து அந்த டயரில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேப்பில் பார்த்தீங்கன்னா மண் கல் எல்லாம் பூந்து இருக்கும். ஸோ அந்த கல்லெல்லாம் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு சின்ன நீடில் வச்சு எடுத்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா சின்ன சின்ன கல் தானே வெட்டிங்கன்னா அதில் என்ன பண்ணால் அது மேலே வந்து இப்போ ஒரு கல் மேலே இன்னொரு கல் ஏறி ப்ரெஷர் கொடுக்க போது அது நம்ம வேகமாக போது அது நடக்கும். கொடுக்க போது உங்களுக்கு டயரில் வந்து சின்ன சின்ன பஞ்சர் ஆகும். என்னோட வண்டியில் அதிகமாக நடந்திருக்கு. சின்ன ஊசியில் குத்துன மாதிரி உங்களுக்கு பஞ்சர் ஆகிடும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ஏர் ப்ரெஷர் வந்து ஒரு 2 days 3 days வந்து வண்டி குறைச்சிட்டே இருக்கும். நம்மளும் பாருங்க ஏர் அடிச்சு ஓட்டிகிட்டு இருப்போம். ஸோ இதனால் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான மைலேஜ் இருக்காது, உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸோ இது வந்து மறக்காம செக் பண்ணிருக்கேன். நீங்கள் ஒரு 4 days ஒன்ஸ் நீங்கள் நார்மலாக நீங்கள் டயர் பஞ்சர் கடையில் பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு சோப்பு தண்ணி வச்சு வண்டி தேய்ச்சி கூட பார்க்கலாம். நல்லா உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க. டைனியாக ஏதாவது ஏர் எங்கேயாவது லீக் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்க. அது மாதிரி டைனியாக லீக் ஆனால் கொண்டு சின்னதானே விடாமல் தயவு செய்து போய் பஞ்சர் போட்டுருங்க. அது சின்ன ஓட்டை தான் நீங்கள் ஒரு ஹை ஸ்பீட் போகும்போது வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது அதிகமாக நீங்கள் வந்து டயரை தடவை பார்ப்பீங்க. அந்த தடவை பார்க்கும்போது தெரிஞ்சிடும் உங்களுக்கு எங்கே டயர் வந்து பல்ஜாக இருக்கா. இந்த பல்ஜாக ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால வரும். அப்படி இல்லைன்னா மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னால கூட வரலாம். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் அந்த டயரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து ஷாப்ல ரீட்டைலர் கிட்ட கொடுத்தா அவங்க வந்து செக் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க. இது உங்கள் டயரில் ப்ராப்ளம் தான், உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஸோ நீங்கள் அந்த அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டயரை வாரம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி. ஏன்னா நீங்கள் ஹை ஸ்பீட் 100 km ஸ்பீடில் போய் டயர் வெடிச்சதுன்னா என்ன ஆகுனே சொல்ல முடியாது. நீங்களும் கீழே வந்து கிடப்பீங்க, டயர் வண்டி கீழே வந்து கிடக்கும். ஸோ நம்ம ஒரு 3 நிமிஷம் அதுக்கு டைம் ஒதுக்கினா போதும் அது தடவை பார்க்கறதுக்கு ஜஸ்ட்டு. ஓகேங்களா, அது வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வண்டியோட பிரேக்கிங் வந்து டீசெண்டாக பண்ணுங்க. நம்ம வந்து பேர்ன் அவுட் பண்ணுவோம், ஸ்டாப்பி அடிப்போம், அந்த மாதிரி நம்ம யங்ஸ்டர்ஸ் ஸ்டண்ட்லாம் பண்ணுவாங்க. உங்கள் டயர் வந்து காலியாக போது தெரிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல டயரில் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம வந்து சடன் பிரேக் பண்ணும். ஒரு சில பேர் வந்து வேணுமுன்னே பேக் பிரேக் அதிகமாக ப்ரெஷர் பண்ணி தேய்ச்சினே வருவாங்க. இதனாலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தேய்ச்சிட்டு வர அந்த இடம் மட்டுமே உங்களுக்கு வந்து தேய்மானம் அதிகமாகும். உங்களுக்கு ரொம்பலாம் அதிகமாகுது, லைட்டாக தான் ஆகும். பட் ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் அதை ரன்னா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தேய்மானம் அதிகமாகும், இன்னொருத்த கம்மியாகும். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து வண்டி கடகடன்னு குதிக்கிற ஷேக்கிங் ப்ராப்ளம் வரும். இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஷாக் அப்சர் ப்ராப்ளம் வரும். ஷாக் அப்சர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இன்ஜினில் கனெக்ட் ஆகும், அந்த பெட்டில் சொல்லுவாங்க, பெட் ராட்லாம் கனெக்ட் ஆகும், அந்த மூவிங் ஆப்ஷன் ஸ்விங் ஆகும், எல்லாத்தையும் ப்ராப்ளம் வரும். நீங்கள் ஒரு டயர்னால உங்கள் வண்டியே கண்டா வர வரைக்கும் ப்ராப்ளம் வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டுக்காங்க, நார்மலாக இருக்கும் நைட்ரஜனுக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும் நைட்ரஜனுக்கு ரொம்ப வித்தியாசம் கிடையாது. நீங்கள் நார்மலாக அடிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 1 week 6 days ஒரு தடவை நீங்கள் ஹேர் செக் பண்ண முடியும். நீங்கள் நைட்ரஜன் அடிச்சிங்கன்னா ஒரு 10 daysக்கு ஒரு தடவை செக் பண்ண முடியும். ஏன்னா நார்மல் ஹேரோட ஹைட்ரஜன் ஹேர் வந்து அதோட டென்சிட்டி வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகம். அதனால வந்து உங்களை ஹேர் வந்து வெளில போகாது. நீங்கள் நார்மல் ஹேர் பொதுவாகவே டயர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் வந்து அது டயருக்குள்ள ஹேர் ப்ரெஷர் இருந்தாலும் சின்ன சின்ன மைன்யூட் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கக்கூடிய அளவுக்கு மைன்யூட் ஓட்ட மூலமா ஹேர் வந்து எஸ்கேப் ஆகும் வெளில. யூஸ் பண்ணலாம். நார்மல் ஏர்லேயே உங்களுக்கு சம் பர்சன்டேஜ் அது அளவுக்கு உங்களுக்கு நைட்ரஜன் இருக்குது. நீங்கள் நைட்ரஜன் அடிக்கிறதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் இல்லை, டயர் வந்து ஹீட்டிங் வந்து ரெடியூஸ் ஆகும் சொல்கிறாங்க. நான் வந்து நைட்ரஜன் யூஸ் பண்ணுறேன். நார்மல் ஏரோட இதுக்கு வந்து நைட்ரஜன் யூஸ் பண்ணுறது எனக்கு வந்து கொஞ்சம் பெட்டராக தோணுது. ஹீட்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாகுது. ரொம்ப நேரம் ஓட்டினா
ஹீட் இருக்கும் தான். பட் ஆனால் நீங்கள் வண்டி நிறுத்த உடனே சீக்கிரமாக ஹீட்டு குறைஞ்சிடும். நார்மல் ஹேரோட ஹீட்டை விட இது வந்து கொஞ்சம் ஹீட்டை ஒரு 5% ஒரு 10% வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக அந்த ஹீட்டிங் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதனால் வந்து நமக்கு வந்து டயர் வந்து தேய்மானம் வந்து ஒரு இப்போ நீங்கள் ஒரு 20,000 கிலோமீட்டர் டயர் வருதுன்னா ஒரு 21,000 ஒரு 1,000 வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு டயர். விஷயம் காய்ஸ், நீங்கள் நிறையா பெட்ரோல் பங்கில் பார்த்தீங்கன்னா நார்மல் அடிக்க வந்து ஃப்ரீயாக அடிப்பாங்க, நைட்ரஜன் அடிக்கும் போது மட்டும் 10 ரூபாய் கேட்பாங்க. ஸோ அது எதுக்கு கேட்குறாங்கன்னே தெரியல. பட் ஆனால் அதை கேட்கவே கூடாது. நைட்ரஜன் ஏரும் ஃப்ரீ தான். அவங்க வந்து ரொம்பலாம் அதுக்கு செலவு பண்ண போகிறதில்ல. நம்ம ஒரு 500 ரூபா கொடுத்து பெட்ரோல் போடுறோம், 300 ரூபா கொடுத்து பெட்ரோல் போடுறோம். அவங்க ஒரு 5 rupees கூட அந்த காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏனே தெரியல நிறைய. ஆனால் நீங்கள் வந்து யாருமே கொடுக்காதீங்க. நான் மோஸ்ட்டாக வந்து அவாய்ட் பண்ணுறேன். அப்படியே கொடுத்தாலும் 10 ரூபா கொடுக்க மாட்டேன், 5 ரூபா தான் கொடுப்பேன் நான். முக்கியமான விஷயம் காய்ஸ், நீங்கள் நைட்ரஜன் ஏர் அடிக்க போது நீங்கள் வந்து அந்த மீட்டர் கரெக்டாக செக் பண்ணுவீங்க. உங்கள் நைட்ரஜன் சொல்லிட்டு ஏமாற்றி நார்மல் ஏர் ஏற்றிடுவாங்க. ஏன்னா நைட்ரஜன் ஏர் பிரித்து எடுக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப அதிகனால கரண்ட் செலவு ஆகுன்றதுனால சம் பீப்புள்ஸ் வந்து ஏமாத்துறாங்க. எப்படின்னா ஒரு சில மிஷின் வந்து ஃபுல்லாகவே நைட்ரஜன் சொல்லிட்டு அதில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இன்னொரு மிஷின் வந்து நார்மல் ஏர் அப்படின்னா நைட்ரஜன் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய ஆப்ஷன் வரும். நீங்கள் வந்து அது நீங்கள் கவனிக்காம மாட்டிங்கன்னா நார்மல் ஏர் அடிச்சிடுவாங்க. நம்ம பார்த்து நம்ம சார் நார்மலாக இருக்குது, நீங்கள் நைட்ரஜனை சேஞ்ச் பண்ணுங்கள். நார்மலாக நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரிப்பர் மாதிரி தான் இருக்கும், இந்த கீ ட்ரிப்பர் மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா ஓவில் இருக்கும், அப்படின்னா 0ல் இருக்கும், அப்படின்னா N2ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து N2ல் வச்சு அடிங்க. அப்போ N2ல் வைக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு பியூர் நைட்ரஜன் ஏறும். எப்படின்னா உங்களுக்கு வெறும் ஆக்சிஜன் மட்டும் ஏற்றி விட்டு அமைச்சிருவாங்க. நமக்கு தெரியாது, நமக்கு அவ்வளோ பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியாது. ஏன்னா இதுவும் ஒரு கலர்லெஸ் கேஸ் தான் நைட்ரஜன். நம்மளும் கண்டுபிடிக்க முடியுமா, இது மட்டும் புதுசாக கலராக இருக்குது. இது வரைக்கும் உங்கள் ரைடிங் ஸ்டைலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. உங்கள் ரைடிங் ஸ்டைல்னால உங்கள் டயர் வீணாக போகும். அதே மாதிரி அதிகமாக பிரேக்ஸ் வந்து போட்டு தேய்க்காதீங்க. அதிகமாக ஆஃப் ரோடிங் பண்ண போதெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். ஏர் ப்ரெஷர் கரெக்டாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணால் நான் சொன்ன விஷயத்தான் நீங்கள் சின்ன சின்னதாக மெயின்டைன் பண்ணாலே உங்கள் டயர் வந்து யூஸ் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா பைக்ஸ்லையும் பேக் டயர் தான் சீக்கிரமாக போகும். ஒரு நீங்கள் ஃப்ரண்ட்டில் 2 டயர் மாற்றிங்கன்னா பேக்கில் நீங்கள் 4 டயர் மாற்றுவீங்க. அந்த மாதிரி கணக்கில் தான் போகும். ஏன் பேக் டயர் அதிகமாக போகுதுன்னா, ஏன்னா உங்கள் டிரைவ் ஆப்ஷனே பேக் வீலில் தான். உங்களுக்கு புல்லிங் ஆப்ஷன், டார்க் எல்லாமே பேக் வீலில் தான் கிடைக்குது. ஃப்ரண்ட் வீல் பார்த்தீங்கன்னா டம்மியாக உங்களுக்கு வந்து ஹேண்ட்லிங்காக தான் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து பேக் வீலில் ஃப்ரண்ட் வீலோட பேக் வீலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். டயர் வந்து பஞ்சர் ஆகிறது ஒரு மாதத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு காமனான விஷயம். பட் பஞ்சர் ஆக போது நீங்கள் ஒரு நல்ல ஒரு பஞ்சர் கடையாக நீங்கள் ஒரு அலாய் வீல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மிஷின் ஆப்ரேட்டிங்கில் இருக்க பஞ்சர் கடையாக பார்த்து நீங்கள் பஞ்சர் போடலாம். அப்படின்னா டயர் சேஞ்ச் பண்ணுறதா கூட ஒரு மிஷின்ஸ் வச்சு ஆப்ரேட் பண்ணுறதே போடலாம். ஏன்னா அலாய் வீலெலாம் வந்து சின்ன அவங்க வச்சு ராட் போட்டு புஷ் பண்ண போது சம் கேப் வந்துச்சுனா உங்களை ஏர் லீக்கிங் வர ஆரம்பிச்சிடும். டியூப் டயர்னால் பிரச்சனை கிடையாது. அது வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் அவங்க ரிம்மே வளைஞ்சிருந்தா கூட அந்த டயரை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு கடைங்களாக பார்த்து நீங்கள் வந்து டயர் சேஞ்ச் பண்ணுறதாகட்டும், ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணுறதாக பாருங்கள். அதே மாதிரி முக்கியமான விஷயம், ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் சேர்த்து மாற்ற போகிறீங்கன்னா ரெண்டுமே ஒரே பிராண்டில் மாற்ற பாருங்கள். வேறு பிராண்டில் மாற்றாதீங்க. ஏன்னா அது அந்த டயர் பேட்டன்ட்டு கூட ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பேட்டர்ன் மாறிடுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து மைலேஜில் ப்ராப்ளம் வந்து அதிகமாக வரும். உங்களுக்கு வந்து லோக்கல் டயர், செகண்ட் ஹேண்ட் டயர் அப்படின்னா உங்களுக்கு சைனீஸ் டயர் கூட இப்போ நிறையா அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். எப்படி தான் கிடைக்குதுன்னு தெரில. உங்களுக்கு ஒரு டயர் வந்து 1200 ரூபானா உங்களுக்கு அந்த சைனீஸ் டயர் பார்த்தீங்கன்னா 600 700 கிடைக்கும். செகண்ட் ஹேண்ட் டயர்ஸ் நீங்கள் 500 ரூபாய்க்கு கிடச்சி வாங்கி போடுவீங்க. அந்த மாதிரி டயர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் பைக்கு டயர் மாற்றிங்கன்னா தயவுசெய்து புது டயரே மாற்றுங்க. உங்களுக்கு வாரண்டியோடு வரும். ஸோ பார்த்துங்க.